வணக்கம். சற்று முன்குறித்த முக்கிய அறிவிப்பின்படி செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி இன்றைய நாட்கள் 18 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. குறிப்பாக எந்தெந்த மாவட்டம் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் 18 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டது. தமிழகத்தில் ஒரு மாதம் வரை கனமழை நீடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. தென் தமிழ்நாடு மற்றும் அதனையொட்டிய பகுதியில் மேல்நிலம் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடி மின்னலுடன் கூடிய லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டம் ஒரு சில இடங்கள் கன முதல் மிக கனமழையும், தேனி, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், விருதுநகர், மதுரை, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. நாளை நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் மற்றும் அநேக இடங்கள் கனமழை நீடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டனர். மேலும் வரும் செப்டம்பர் மாதம் 4 மற்றும் 5 ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடியுடன் கூடிய கனமழையும், ஒரு சில மாவட்டங்கள் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மற்றும் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றனர். தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும், அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். தற்போது முக்கிய அறிவிப்பு மகிழ்ச்சி தரும் செய்தி கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.